ஜனா இங்க இருக்கியா? கேர்ள் வாய் ஃபுல்லா மண்ணா போயிருச்சு. ஐயோ அது ஒண்ணும் இல்லடா. ஏன் ஸ்கேட்டிங் போர்டெல்லாம் வந்திருக்க? ஐயோ ஸ்கேட்டிங் போர்டு எங்க போச்சுனே தெரியலடா. வந்த ஸ்பீட்ல உன்னை எங்கன்னு தெரியல. அப்புறம் அண்ணாச்சி சொன்னாரு பீச்சுக்கு போயிருக்கேன்னு. அதனால அப்படியே பீச்லயே ஸ்கேட்டிங் போட்டு வந்துட்டேன். இது என்னது இது? வீடு கட்டிட்டு இருக்கேன். வீடு கட்டிட்டு இருக்கியா? நல்லா இருக்குது நல்லா இருக்குது. என்னடா பக்கத்துல என்னென்ன நிக்க வச்சிருக்கேன்? இது பாப்ஸ். அப்படியா? இரு இரு. குட்டீஸ் உங்களுக்கு சவுண்ட் கேக்குதா? ஆமா ஏதோ குருவி சவுண்ட் கேக்குதுடா. ஆமா குருவியா? இரு இரு இரு. டேய் இங்க பாருடா. இங்க ஒரு குழி இருக்குடா. குழி இருக்கா? ஆமா. என்ன புத குழியாது? என்னன்னு தெரியலையே. டேய் இதுல தான்டா இது இருக்குது. ஒரு பறவை இருக்குது போல இருக்கா? பாரு. அட ஆமா சவுண்ட் கேக்குது. சவுண்ட் கேக்குதுல்ல? சரி கேமரானே அப்படியே ஜூம் அவுட் பண்ணி இந்த அண்டர் கிரவுண்ட்ல என்ன இருக்குன்னு பாருங்கண்ணே. ஏய் ஜெனோ எப்படி எடுக்கிறது? உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? எதுவும் தெரியலையே. எப்படி எடுக்கிறது? இரு இரு நம்ம கிட்ட என்ன இருக்குது? எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. என்னது? சீமாரடா. சீமாரா? என்ன பண்ண போற? இது செட் ஆகாது. வேற ஏதாச்சும் நம்ம கிட்ட என்ன இருக்கு? வேற இந்த பைப் மாதிரி என்ன இருக்குது? அது செட் ஆகாது. அந்த ரீப்பர் இருக்குல்ல, என்ன பண்ண போறது? இத வச்சு உள்ள வேணா வேணா. அப்புறம் குருவி நசுங்கி செத்துற போகுது. அதெல்லாம் சாகாது. ஐயோ வேணாம். என்ன பண்ணுவாப்பா? இது உள்ள விட்டோம்னு வச்சுக்கே, அந்த குருவி இருக்குல்ல அது இது மேல உட்காந்துக்கும். அப்புறம் நம்ம மேல எடுத்தோம்னா வந்துரும். உனக்கு அதோட பாஷை தெரியுமா? பாசி அதெல்லாம் தெரியாது. அது உன் பாஷை தெரியுமா? தெரியாது. அப்புறம் எப்படா மேல ஒரு நசுக்கி போயிடும்டா. ஆமா சட்னி ஆயிரும். எவ்வளவு ஆளுன்னு கூட தெரியல. என்ன பண்ணலாம்? எப்படி இது பண்றது? சரி குட்டீஸ் கிட்டே ஆன்சர் கேட்டுருவோம். குட்டீஸ் நம்ம கிட்ட இந்த மாதிரி பைப் ஒன்று இருக்குது, இந்த மாதிரி ரீப்பர் ஒன்று இருக்குது, அப்புறம் நம்ம சீமார் இருக்குது. ஸோ இதை மூணையும் வச்சு எது நமக்கு யூஸ் ஆகும் இந்த பறவையை காப்பாத்துறதுக்கு? எந்த பொருளை கொண்டு குருவியை காப்பாற்ற முடியும்? விளக்கமாறா, மரக்கட்டையா, இல்ல அட்டை கூலாவா? குட்டீஸ் டைம் முடிஞ்சு போச்சு. சீக்கிரம் சொல்லுங்க. சோ கரெக்ட்டான ஆன்சர் என்ன அப்படிங்கறத கம்ப்யூட்டர் ஜி கிட்ட கேட்றோமா? ஏய் கம்ப்யூட்டர் ஜி இதுக்கு சரியான பதில் என்ன? நான் தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கம்ப்யூட்டர். ரிச்சினி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மறந்து விட்டாய். என்னால் பதில் கூற முடியாது. எரர் எரர் எரர். என்ன எரர் வருது? எரர் எரர்னு வருது. என்ன அதுக்குமே தெரியலையா என்ன? ஓ இதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது. ஆமா என்ன கண்டிஷன்? நம்ம குட்டீஸ் எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் பண்ணாதான் இந்த இது ஆன்சர் சொல்லுவாங்களாம். Yes Richie. Subscribe to the Jesus Calls Kids YouTube channel and I tell you the correct answer. புரிய வேற கத்திக்கிட்டே இருக்குது. குட்டீஸ் சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே மாதிரி லைக் பண்ண பாத்துக்கங்க. ஆமா லைக் பண்ணி அமுத்தி விட்டுருங்க. என்னது நிறைய பேருக்கு எப்படின்னு தெரியலையா? எப்படின்னு தெரியலையா? ரிச்சி என்ன ரிச்சி சொல்றாங்க? எப்படி தெரியலையா? சீக்கிரம் சொல்லி தந்துறவா? சரி ஓகே ஓகே. குட்டீஸ் கீழ அப்படி பாத்தீங்கன்னா எங்க காணோம்? ரிச்சி இங்க சப்ஸ்கிரைப் பட்டனை காணோம். ஒரு நிமிஷம் ரிச்சி ஓ சைடு தான் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு. ஓ இந்த சைடு இருக்குதா? இந்த பக்கம் காணோம். அப்ப என்ன பண்றது? நான் அமுத்தி விட்டா நீ அத அமுத்தி விடு. குட்டீஸ் உங்க ஸ்கிரீன்லயே சப்ஸ்கிரைப் பண்ண தெரிஞ்சா நான் அமுக்குற மாதிரி நீங்களும் அமுக்குங்க. சரியா? அப்படியே அனுப்பிட்டா அமுக்கியா? இங்க லைக் பட்டன் இருக்கு. நான் அமுக்கி விட்டுறேன். நீ அமுக்கு பாத்து பாத்து விட்டுறா ரிச்சி. லைக் பட்டன் போட்டாச்சு. குட்டீஸ் நீங்களும் இதே மாதிரி பண்ணீங்களா? வாடா. ஓகே ஜனா நம்மளோட குட்டீஸும் பண்ணிட்டாங்க, நம்மளும் பண்ணிட்டோம். இப்போ கேட்றோம். கம்ப்யூட்டர் ஜி இதுக்கு சரியான பதில் என்னது? எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? நல்ல வேலை செஞ்சீங்க குட்டீஸ். இல்லனா என்னால பதில் சொல்ல முடியாம போயிருக்கும். இதற்கு சரியான பதில் மணல். என்னது மணலா? மண்ணா? மண்ணுன்றாங்க. அவரு காப்பாத்துறதுக்குலாம் இல்ல, போட்டு அப்படியே புதைக்க சொல்றாரு. சரி அவர் சொல்றதான் ட்ரை பண்ணுவோம். என்ன ரிச்சி உயிரோட போட்டு புதைக்கிறதா? பரவாயில்ல நீ ஏதாவது பண்ணு. அவரு சொல்றாருல்ல, சொல்றது செய்வோம். என்ன ஆகுதுன்னு பாப்போம். வாங்க குட்டீஸ் எடுங்க எடுங்க எடு எடுத்து போடு. ஏய் என்ன மேல வருதுடா? ஏய் குருவி மேல வந்துச்சுடா. ஏய் பறக்குது பறக்குது. பாத்தியா? இதுதான் அது மணல போடும் போது மேல ஏறி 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 நின்னுட்டு அப்படியே மேல வந்துருச்சு.
கேள்விக்கு பதிலா? ஆமா குட்டீஸ், இதே மாதிரி நிறைய ரிடில்ஸ் வந்து இனிமே போட போறோம். இனிமே வந்து நீங்க தான் பதில் சொல்ல போறீங்க. கீழே தெரியுற அந்த வாட்ஸ்அப் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இனிமே கேட்குற கேள்வி எல்லாத்துக்கும் அதுல தான் நீங்க என்ன பண்ணும், பதில் சொல்லணும். சரி ஓகே குட்டீஸ், நாங்க அடுத்த வீடியோல உங்களை பார்க்குறோம். பாய்.